வெல்கம் டு டாக்டர் அஸ்வினிஸ் டைரிஸ். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு மழைக்காலம் குளிர்காலம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாலே அடிக்கடி சளி பிடிக்கிறது, ரன்னிங் நோஸ் இருக்கிறது, இருமல் வர்றது, சைனஸ் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் ஒரு ட்ரிங்க்ஸை பற்றி சொல்ல போகிறேன். இந்த ட்ரிங்க் எடுக்கிறதுனால நம்மளோட இம்யூனிட்டி நல்லா பூஸ்டப் ஆகிறதோடு இல்லாமல் நமக்கு சளி இருமலும் வராமல் தடுக்கும். அப்படியும் சளி இருமல் இருந்தாலும் சீக்கிரமாக நமக்கு சரி பண்ணும். அது என்ன ட்ரிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மஞ்சள் பால், டர்மரிக் மில்க் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மஞ்சள் பத்தி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு 2-3 வீடியோல சொல்லியிருப்பேன். மஞ்சள்ல கர்குமின் அப்படிங்கிற ஒரு மெடிசினல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. இது பாத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள்ல நிறைய ஆன்டிசெப்டிக், ஆன்டி ஃபங்கல், ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கு. மஞ்சள் பால் நம்ம ரெகுலரா எடுக்கிறதுனால கண்டிப்பா சளி, இருமல், சைனஸ் ப்ராப்ளம் இது எல்லாமே சரியாகும். மஞ்சள் பால் எப்படி எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிஞ்ச் மஞ்சள் போடுங்க, ஒரு பிஞ்ச் பெப்பர் போடுங்க, பெப்பர் பவுடர் இருக்கு இல்லையா, அதை போடுங்க. இதை நம்ம ஒரு கொதி வரும், ஒரு பாயில் வர மாதிரி நமக்கு வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் சிம்மர்ல வச்சு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த பால் குடிங்க. எப்ப குடிக்கிற பெஸ்ட் டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இதை குடிச்சிட்டு நம்ம படுக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு மார்னிங்ல கூட இதை எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் பால் நம்ம எடுக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் அப் பண்ணும். நமக்கு ரெகுலரா அந்த மஞ்சள் பால் டெய்லி நைட்ல குடிச்சிட்டு வர்றதுனால நமக்கு இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் அப் ஆகும். ரெண்டாவது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சளி இருமல் இருந்தது அப்படின்னா அதையுமே சரியாகும். உங்களுக்கு சளி இருக்கு அப்படின்னா காலையில ஒரு வேளை, நைட்ல ஒரு வேளை கூட குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு வர்றதுனால சீக்கிரமா அந்த பிரச்சனை நமக்கு சரியாகும். இருமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த டர்மரிக் மில்க் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுக்கிறது நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கொடுக்கும். மூணாவது விஷயம் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, சைனஸ் பிரச்சனைக்கு. ஏன்னா மஞ்சளுக்கு என்ன தன்மை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சளியை நல்லா இலகி அதை லூசன் பண்ணி வெளியில கொண்டு வரும். உங்களுக்கு சைனஸ்ல அங்கெல்லாம் அப்படியே தண்ணி இருக்கு, சளி இருக்கு அப்படின்னா அப்ப தலைவலி வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கன்ஜெஷன், நோஸ் கன்ஜெஷன் அதெல்லாம் இருக்கும். நம்ம இந்த மில்க் ரெகுலரா எடுக்கிறதுனால அதெல்லாமே நமக்கு நல்லா ட்ரெயின் ஆகி நமக்கு ரிலீஃப் பாத்தீங்கன்னா சீக்கிரமா கிடைக்கும். நாலாவது என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலாவே விண்டர்ல நமக்கு டைஜஷன் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ப்ளோட்டிங் ஆஃப் அப்டமன், வயிறு உபசமா இருக்கிறது, கேஸ் சரியா போகாம இருக்கிறது, டைஜஷன் ஸ்லோவா இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம மஞ்சள் பால் எடுக்கிறதுனால இந்த பிரச்சனை சரியாகி நமக்கு டைஜஷனும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். பெப்பருக்கு பதிலாக நீங்க ஜிஞ்சர் கூட சேர்த்துக்கலாம். அதை எடுக்கிறதுனாலும் நமக்கு டைஜஷன் நல்லா ஈஸியா நடக்கும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்கின் நல்லா க்ளோயிங்கா இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. மஞ்சள் பால் ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். மஞ்சளுக்கு என்ன ஒரு தன்மை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பிளட் தின்னிங்கா இது ஆகும். பிளட் தின்னா வச்சுக்கிறதுனால பிளட் ஃப்ளோ ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். அதனால பாத்தீங்கன்னா இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விண்டர்ல நிறைய பேருக்கு மசில் பெயின், ஜாயிண்ட் பெயின் அதெல்லாம் வரும். ஆல்ரெடி பிரச்சனை இருந்தாலும் விண்டர் சீசன்ல ஜாஸ்தி ஆகும். அப்படின்னா புதுசா கூட விண்டர்ல இந்த பிரச்சனைகள் வரலாம். மஞ்சள் பால் நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வர்றதுனால நமக்கு ஜாயிண்ட் பெயினும் நல்லாவே குறையும். மசில் பெயின் அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு சரியாகும். அதே மாதிரி யார் எடுக்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இது பிளட் தின்னிங் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இப்போ ஹார்ட் பிரச்சனைக்கு பிளட் நமக்கு தின்னா வச்சுக்கிறதுக்காக மெடிசன் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆன்டி கோயாகுலண்ட் யூஸ் பண்றவங்க, இந்த மாதிரி பிளட் தின்னர் யூஸ் பண்றவங்க அவங்க டாக்டர் கிட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணலாம். மற்றபடி மற்ற எல்லாருமே ஒரு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்களுக்கும் எல்லாருமே இது எடுத்துக்கலாம். இதை எடுக்கிறதுனால நமக்கு சளி இருமல் சரியாகிறது மட்டும் இல்லாம நமக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.